தோய்த்தெடுத்து முப்பழச் சாற்றில் தோய்த்தெடுத்து முழுவதுமாய் தமிழே உனை வாழ்த்திடுவேன். செம்மாந்த செடும் தமிழும் நீ, தெவிட்டாத தேனும் நீ, முப்பழச் சாரும் நீ, என் ஊம் நீ, உயிர் நீ, யாதும் நீ, என் உணர்வும் நீ, யாதுமாகி நின்றாயே தமிழே உன்னை என் சொல்லி வாழ்த்துவேனே. தமிழ்த்தாய் வணக்கம். பூமி பந்து விரிகையிலே பூவாய் மலர்ந்தவளே, பூமி பந்து விரிகையிலே பூவாய் மலர்ந்தவளே, மூதாதையர் நாவினிலே முதல் அசைவாய் பிறந்தவளே, பிற மொழிகள் கையூண்டி எழுகையிலே, பிற மொழிகள் கையூண்டி எழுகையிலே அரியாசனம் அமர்ந்தவளே, கையடக்க கணினி உலகிலும் பொருள் விளக்கம் ஆனவளே, கையடக்க கணினி உலகிலும் பொருள் விளக்கம் ஆனவளே, இலக்கணத்தை ஆடையாய், இலக்கணத்தை ஆடையாய், இலக்கியத்தை அணிகலனாய் அணிந்து மகிழ்பவளே, திருக்குறளை செங்கோலாய் தாங்கி, திருக்குறளை செங்கோலாய் தாங்கி அறம் காக்கும் தமிழ் மகளே, தலைமகளே, தாயே உன்னை போற்றி வணங்குகிறேன். அவை வணக்கம். எச்சீமைக்கும் சிவகங்கை சீமை தனித்த அடையாளமா? எச்சீமைக்கும் சிவகங்கை சீமை தனித்த அடையாளமா? அரசர் ஆண்ட காலத்திலும் தமிழே உடைவாளாம், அரசர் ஆண்ட காலத்திலும் தமிழே உடைவாளாம். மொழிக் கொள்கை நான் ஒன்றும் மொழிவதற்கில்லை, மொழிக் கொள்கை நான் ஒன்றும் மொழிவதற்கில்லை, அரசர் ஆண்ட காலத்திலும் தமிழே உடைவாளாம். அரசர் கைப்பட்ட வாள் போல, அரசர் கைப்பட்ட வாள் போல தமிழே உன்னால் ஒளிர்ந்தேன், மெலிர்ந்தேன், கவி புனைந்தேன், தலைமை ஏற்கிறேன். சொற்குற்றம் பொருள் குற்றம் பொறுப்பீர், சொற்குற்றம் பொருள் குற்றம் பொறுப்பீர், சொற்கொண்டு இல்லை இல்லை, கற்கொண்டு கற்கண்டு செய்கிற முயற்சி, சொற்கொண்டு இல்லை இல்லை, கற்கொண்டு கற்கண்டு செய்கிற முயற்சி. அவைக்கு வணக்கம். கவி முன்னவர் வணக்கம். காரை முத்து புலவர் வணங்காமுடி கமக பிரியர் வணங்கி, காரை முத்து புலவர் வணங்காமுடி கமக பிரியர் வணங்கி, எத்தனை முறை விழுந்தாலும் மீசையில் ஒட்ட வேண்டும் எம்மன் இந்த செம்மன், வீறு கொண்டு பாடிய மண்ணின் கவிஞர் மீராவை வணங்கி, வீறு கொண்டு பாடிய மண்ணின் கவிஞர் மீராவை வணங்கி, சங்ககாலம் தொட்டு தற்காலம் வரை இயங்கும் கவிகளுக்கும் என் பணிவான வணக்கம். சிவகங்கை மாவட்ட நிர்வாகம், சிவகங்கை தமிழவையம், சிவகங்கை தமிழ்ச்சங்கம், செம்புல இலக்கிய வட்டம், கவி பருக வந்த அனைவருக்கும் அன்பு வணக்கம். கல்லூரி காலங்களிலே பேச்சு போட்டியில் முன்னவர், கல்லூரி காலங்களிலே பேச்சு போட்டியில் முன்னவர், இன்றைய வெற்றி தொலைக்காட்சி விஜய் தொலைக்காட்சியின் அம்மவர் தோழர் ஈரோடு மகேஷ் அவர்களுக்கு அவர்களையும் வரவேற்று வணங்கி மகிழ்கிறோம். புத்தகங்கள் என்ன செய்யும், புத்தகங்கள் என்ன செய்யும், வறட்சி நிலத்திலும் புரட்சி செய்யும், வறட்சி நிலத்திலும் புரட்சி செய்யும். புத்தகங்கள் சித்தார்த்தனையும் புத்தனாக்கும், புத்தகங்கள் சித்தார்த்தனையும் புத்தனாக்கும். வழி படிந்த வரிகள் வாழ்க்கைக்கு வழிகாட்டும், வழி படிந்த வரிகள் வாழ்க்கைக்கு வழிகாட்டும். வாசிப்பு யுகங்கடந்தும் நம்மை வாழ வைக்கும், வாசிப்பு யுகங்கடந்தும் நம்மை வாழ வைக்கும். திருவிழாக்கள் கடவுளர்க்கே, திருவிழாக்கள் கடவுளர்க்கே, நகர்ந்து நுகர்ந்து உணர்ந்து உயர வைக்கும் புத்தகங்களுக்கே திருவிழா, புத்தகங்களுக்கே திருவிழா. சிவகங்கை மாவட்டம் கொண்டாடும் 4ஆம் ஆண்டு புத்தக திருவிழா. சிந்தனை அரங்கில் தித்திக்க அரங்கேறுகிறது கவியரங்கம், சிந்தனை அரங்கில் தித்திக்க அரங்கேறுகிறது கவியரங்கம். சொற்செட்டும் பொருட்செட்டும் எட்டு திக்கும் புகழ் பரப்ப அரங்கேறுகிறது கவியரங்கம். பொது தலைப்பு மரம் போற்றுதும், பொது தலைப்பு மரம் போற்றுதும். திங்களையும் ஞாயிறையும் போற்றி அரங்கேறியது சிலப்பதிகாரம், திங்களையும் ஞாயிறையும் போற்றி அரங்கேறியது சிலப்பதிகாரம். மரத்தை வெட்டி வைத்த மரக்கன்றிற்கு தண்ணீர் ஊற்றாமல் அரங்கேறுகிறது சிவப்பதிகாரம், மரத்தை வெட்டி வைத்த மரக்கன்றிற்கு தண்ணீர் ஊற்றாமல் அரங்கேறுவது சிவப்பதிகாரம். வெயிலுக்கு இயற்கை விரித்த குடை மரம், வெயிலுக்கு இயற்கை விரித்த குடை மரம். வீடில்லா மனிதருக்கும் மரத்தில் உண்டு இடம்,
மரத்தின் அடியில் கொட்டி கிடந்தன 1000 பூக்கள். மரத்தின் அடியில் கொட்டி கிடந்தன 1000 பூக்கள். கண்ணுக்கு தெரியாத வேருக்கு மதலையின் வழிபாடு, குழந்தையின் வழிபாடு. மூச்சு காற்றை புதுக்கி தரும் சோலையே தொழிற்சாலை. மழை கொண்டு வரும் மகத்துவமே, தனித்துவமே மரம் போற்றுதும். காட்டை அழித்து கழனியாக்கிய நாங்கள் கழனியையும் அழித்து வீடாக்கினோம். மூச்சு முட்டி கிடக்கின்றன நகரங்கள். மலையிலிருந்து மரங்களை வெட்ட கடினமாக இருந்த எங்களுக்கு மலையை வெட்டுவதே இப்போது எளிமையாகி போனது. கிணறு வெட்ட கடினமாயிருந்த எங்களுக்கு மலைகளை வெட்டி கடலை குடிப்பதும் எளிமையாகி போனது. மரங்களை வெட்டி சாலையை அகலப்படுத்தி விரைந்து முன்னேறுகையில் முதுகில் சுமந்து செல்ல வேண்டி இருக்குமோ மூச்சுக்காற்று பையை? மரங்களை வெட்டி சாலையை அகலப்படுத்தி விரைந்து முன்னேறுகையில் முதுகில் சுமந்து செல்ல வேண்டி இருக்குமோ மூச்சுக்காற்று பையை? மரங்கள் மனிதனின் மரணம் வரை தொட்டிலாய் கட்டிலாய் கிடந்தது போய் மரங்களே மரணித்து வருகின்றன. நகரங்களில் வான் உயர்ந்த மரங்கள் தொடர்ந்து வெட்டப்படும் போதிலும் தொடர்ச்சியாய் நடப்படுகின்றன வான் உயர்ந்த அலைவரிசை கோபுரங்கள். மரமில்லா உலகம் மனமில்லா மனிதம் மரம் போற்றுதும். கடவுள்கள் கூட மரத்தடியில் அமர்ந்து மரங்களை காத்தன, மனங்களை காத்தன. மரமில்லா உலகம் மனமில்லா மனிதம் மரம் போற்றுது. 10 தலைப்புகளில் முத்தான கவிஞர்கள், தமிழுக்கு சொத்தான கவிஞர்கள். 10 முத்து தமிழ் சொத்து. மரம் தரும் வித்து. தமிழர் மரத்திற்கும் புகழ்மிக்கவர்கள். தமிழர் மரம் வீரம். தமிழர் மரம் பனை கொண்ட வினையே வாழ்வியல். பனை கவி மொழிய கவி பொழிய வருபவர் தேவகோட்டையின் கவிக்கோட்டை. 11 கவிதை நூல்களை யாத்த கவிஞர்களின் யாப்பருங்களக்காரிகை. குழந்தைகளுக்கும் தூரிகை பிடிப்பவர், யாவருக்கும் பிடித்தவர். திருவள்ளுவருக்கு ஜிபே எண் இல்லை. கவிஞரின் சமீபத்திய அதிர்வலை. கவிஞர் துஷ்யன் சரவணரால் பனைமரம் போற்றுதும். வருக கவிஞரே, கவிமொழி பொழிகள். பெருந்தவம் புரிந்திலம் பெருமையோ சிறிதிலம், உருவினில் அழகிலம் உறவுகள் மிக இளம், கருவினில் திருவென கதைத்திட வழியிலம், அருந்தமிழ் கடலினில் அலைகரை நடந்திலனே. வறியவன் மனத்தினில் வரமென விழுந்தனை, சிறியவன் கழிப்புற சபையிலே மிளிர்ந்தனை. நறுந்தமிழ் மொழிகளை நலமுடன் அருளினை, மறுபிறப்பிலும் உனை மறப்பனோ தமிழனையே. மலரடி வணங்குவன் மகத்துவம் புரிந்திடு, புலவரின் சபையிலே புகழ்வுற வழிகொடு. சலசல சலவென சடுதியில் படையெடு, மலரடி வணங்குவன் மணங்குளிர் தமிழனையே. தலைவர் வாழ்த்து. முல்லை சிரிப்பழகா மூவா தமிழழகா, கல்லை கனிய வைக்கும் கற்கண்டு பேச்சழகா, சொல்லிற் சுவையேற்றும் சுந்தர பேரழகா, எல்லை இலா தமிழை ஏந்தும் தமிழழகா, உன்னை வணங்குகிறேன். மரம்பாடிய சீமையில் மரம்பாட வந்திருக்கும் கவிஞர் பெருமக்களே, உங்களுக்கும் என் முதல் வணக்கம். கவியரங்கில் கூடியிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, உங்களுக்கும் என் பணிவான வணக்கம். என்னுடைய தலைப்பு பனைமரம். ஒற்றை பனைமரம் நான் ஓங்கி வளர்ந்த மரம், சற்றே கருப்புத்தான் சங்கடங்கள் ஏதுமில்லை. நற்றவம் நான் புரிந்து நல்வரங்கள் ஈட்டிடுவேன், கற்பகம் போல் அத்தனையும் கேட்டவர்க்கே நல்கிடுவேன். நற்றவம் நான் புரிந்து நல்வரங்கள் ஈட்டிடுவேன், கற்பகம் போல் அத்தனையும் கேட்டவர்க்கே நல்கிடுவேன். தந்தையும் தாயும் இல்லை, தாங்கிட யாரும் இல்லை.
நொந்திடும் வேலை தன்னில் நீர் வார்க்கும் கைகள் இல்லை, பந்தயம் போட்டுரைப்பேன் பூமியில் நான் கடவுள். தந்தையும் தாயும் இல்லை, தாங்கிட யாரும் இல்லை, நொந்திடும் வேலை தன்னில் நீர் வார்க்கும் கைகள் இல்லை, பந்தயம் போட்டுரைப்பேன் பூமியில் நான் கடவுள். வந்தவர் யாரும் வெறுங்கையாய் போனதில்லை. உச்சி முதல் தாய் வரைக்கும் உங்களுக்கே தந்திடுவேன், உச்சி முதல் தாய் வரைக்கும் உங்களுக்கே தந்திடுவேன். பச்சையோலை வீடு கட்ட, பாளையது கல்லிறக்க, அச்சு வெள்ளம் பொங்கலிட, ஆசை குறுத்தெடுக்க, மச்சானை பார்க்க மறைவாய் நிலை கொடுக்க. நுங்கும் பதநீரும் நல்ல பணம்பயமும் எங்கும் கமகமக்கும் இந்நாளில் யார் அறிவார். நுங்கும் பதநீரும் நல்ல பணம்பயமும் எங்கும் கமகமக்கும் இந்நாளில் யார் அறிவார். பொங்கும் கல்வி ஈற்றி இங்கே பாடா புலவருண்டோம், பொங்குங்கள் பற்றி இங்கே பாடா புலவருண்டாம். சங்க இலக்கியத்திலும் சான்றுண்டே யார் மறுப்பார். கொட்டான் கடகம், கொட்டான் கடகம் கவின்மிகு நாற்பெட்டி, சிட்டு குருவியொளி சிந்தும் கிளுகிழுப்பை, உட்கார ஓர் தடுக்கு உண்டுரங்க ஓலைப்பாய், பட்டியலில் இன்னும் உண்டு பார்த்தவர்கள் யாருண்டு. கொட்டான் கடகம் கவின்மிகு நாற்பெட்டி, சிட்டு குருவியொளி சிந்தும் கிளுகிழுப்பை, உட்கார ஓர் தடுக்கு உண்டுரங்க ஓலைப்பாய், பட்டியலில் இன்னும் உண்டு பார்த்தவர்கள் யாருண்டு. பதநீர் பனங்கிழங்கு பாகுடன் வெள்ளம், இதமாய் பனை முட்டை ஈடில் குறுத்து, மதம் போல் வெறியூட்டா மட்டு நிகர் கல்லும், பதமாய் விருந்து வைப்பேன் பூமியிலே நான் மட்டும். தூக்கணம் கூடு கட்டும் தென்றல் வந்து தாளாட்டும், தூக்கணம் கூடு கட்டும் தென்றல் வந்து தாளாட்டும். ஈக்கணம் கல்லெருந்தி ஏதேதோ பாட்டிசைக்கும், ஆக்கணம் கன்றெண்ணி ஆங்காங்கே நின்றுருகும். பூக்குழி பூமி எங்கும் பூத்த குடை நானே, பூக்குழி பூமி எங்கும் பூத்த குடை நானே. சுற்று சுவரெல்லாம் சற்று முன்னே வந்ததுதான், சுற்று சுவரெல்லாம் சற்று முன்னே வந்ததுதான். சிற்றூரில் இன்றும் சிறந்த அரணாக நிற்கின்ற வேலியெல்லாம் நான் கொடுத்த மட்டைதான். சிற்றூரில் இன்றும் சிறந்த அரணாக நிற்கின்ற வேலியெல்லாம் நான் கொடுத்த மட்டைதான். சற்றும் மறைக்காமல் சொல்லுங்கள், சற்றும் மறைக்காமல் சொல்லுங்கள். மட்டையினால் முன்னொரு காலத்தில் முத்தையா வாத்தியார் பின்னி எடுத்ததில் பின்பக்கம் வீங்கியதில் முன்னேறி வந்தவர்தான் முன்னணியில் உள்ளவர்கள். முன்னொரு காலத்தில் முத்தையா வாத்தியார் பின்னி எடுத்ததில் பின்பக்கம் வீங்கியதில் முன்னேறி வந்தவர்தான் முன்னணியில் உள்ளவர்கள். இன்று நிலை வேறு, எல்லாம் ஒரு காலம். இன்று நிலை வேறு, எல்லாம் ஒரு காலம். எத்தனையோ புத்தகங்கள் இன்றைக்கு வந்தாலும் அத்தனைக்கும் நான் தானே ஆதித்தாய். எத்தனையோ புத்தகங்கள் இன்றைக்கு வந்தாலும் அத்தனைக்கும் நான் தானே ஆதித்தாய். இன்றைக்கும் புத்தகத்தை பாட்டியெல்லாம் புத்தகம் என்றுரைப்பார். இன்றைக்கும் புத்தகத்தை பாட்டியெல்லாம் புத்தகம் என்றுரைப்பார். ஒத்ததும் கோத்ததும் ஒத்தகம் அம்மட்டே. வள்ளுவர் தந்த வளமார் திருக்குறளில் உள்ள மரம் இரண்டில் ஓங்கிய மூங்கிலோடு கள்ளமில்லா நானும் கர்வமுடன் நிற்கின்றேன். வள்ளுவர் தந்த வளமார் திருக்குறளில் உள்ள மரம் இரண்டில் ஓங்கிய மூங்கிலோடு கள்ளமில்லா நானும் கர்வமுடன் நிற்கின்றேன். உள்ளம் கழிப்படையும் ஒப்பற்ற வாழ்வென்றோம். பக்தி இலக்கியத்தும் பாங்குடனே நிற்கின்றேன். பக்தி இலக்கியத்தும் பாங்குடனே நிற்கின்றேன். நித்திய காதலினை நங்கை மறுத்துவிட்டால், நித்திய காதலினை நங்கை மறுத்துவிட்டால் அத்துயர் தாங்காமல் ஆண் மடலேறுவான். அத்துயர் தாங்காமல் ஆண் மடலேறுவான். இத்துயரால் தான் விருந்தும் இத்துயரால் தான் வருந்தும் என்றன் பணங்கிருக்கும். நாரை அழகுக்கு நல்ல உவமையாக யாரை குறிப்பிட்டான் இங்கே தமிழ் புலவன். நாரை அழகுக்கு நல்ல உவமையாக யாரை குறிப்பிட்டான் இங்கே தமிழ் புலவன். வேரை கிழங்கைத்தான் வைத்தான் உவமையாக, பாறை வியக்க வைத்த பாவலனை போற்றுகின்றேன். பள்ளம் தனை கண்டால் பாயும் நதி போல, வெள்ளம் தனை கண்டால் வீழும் மரமெல்லாம். பள்ளம் தனை கண்ட பாயும் நதி போல, வெள்ளம் தனை கண்டால் வீழும் மரமெல்லாம். கள்ள புயல் வந்தால் கொத்தாய் மரம் வீழும். உள்ளபடி சொன்னால் ஓங்கி நிற்பேன் நான் மட்டும். உள்ளபடி சொன்னால் ஓங்கி நிற்பேன் நான் மட்டும். கெட்டாலும் மேன்மக்கள் கேட்டே அறிந்திருப்பீர். கெட்டாலும் மேன்மக்கள் கேட்டே அறிந்திருப்பீர். பட்டாலும் வீடாவேன் பச்சை கிளிகளுக்கு. பட்டாலும் வீடாவேன் பச்சை கிளிகளுக்கு. கொட்டும் மழையாலும் காற்றின் பதத்தாலும் நட்டமின்றி வாழ்கின்றேன் நான் இனிமேல் என்னுரைக்க. போகிற போக்கில் புதைத்துவிட்டு செல்லுங்கள். போகிற போக்கில் புதைத்துவிட்டு செல்லுங்கள். சாகிற நாள் வரையில் சந்தோஷம் நல்கிடுவேன். ஆகிற காரியம்தான் ஆனாலும் என்ன தடை. ஆகிற காரியம்தான் ஆனாலும் என்ன தடை. நோய்கிற வாழ்வென்றாலும் நான் உமக்கு நன்மை செய்வோம். அமுதுக்கிணையான அன்னை மரம் நானே. அமுதுக்கிணையான அன்னை மரம் நானே. தமிழ் மண்ணுக்கான தலைமரமும் நானே. இமையாது வீற்றிருந்து என்பாடு கேட்டீர். இமையாது வீழ்த்திருந்து எம்பாடு கேட்டீர். உமை நானும் போற்றுகிறேன். உள்ளன்பால் வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். பட்டாலும் பச்சை கிளி வீடு பனைமரம், உயர்த்திய கவியும் கவிஞரும் வாழி.
ஆங்கிலத்தில் முனைவர், உயிர் பருகும் மழை கவிநூல் யாத்த கவிஞர், தேவதை கூட்டத்தை நிறுவிய கவிதேவதை, நந்தவனத்தில் கவி பூக்கும் தென்றல் கவித்தென்றல், நடுவமிட்டிருப்பதோ அரசமரம் போற்றுதும், கவித்தென்றல் தரும் அரசமரம், கவித்தென்றல் தரும் அரசமரம், வருக கவிஞரே. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். கவிதையிலே வணக்கம் சொல்வேன் இரண்டாம் முறையாக. கவிதையை நான் தொடங்குகின்றேன் தமிழ் மகளாக. மொழி வாழ்த்து. தோன்றிய மொழிகளிலே முதன்மை பெற்றவள், தோண்டும் கீழடியில் உண்மை உரைத்தவள், செம்மொழி என்றே உயர் தகுதி பெற்றவள், செம்மாந்து நாம் எல்லாம் வாழ்த்தும் உடையவள், புத்தகத் திருவிழாவில் ஓர்ந்து நிற்பவள், புத்தம் புதியவள், நித்தம் வளர்பவள், தென்றல் தலை தாழ்த்தி வணங்கப் பெறுபவள், தென்னாட்டு பேச்சில் நம் தென்மொழிக்கு வணக்கம். கவியரங்க தலைமை வாழ்த்து. ஆசிரிய பயிற்றுனராய் அறிமுகம் ஆனவர், ஆசிரியர் அனைவரையும் வண்டமிழால் விழிப்பவர், தொன்மை பெருமை மிகு தீன் தமிழில் ஆழ்ந்தவர், தொல்நடை குழுவினை வழிநடத்தி செல்பவர், இட்ட இப்பணியையும் தட்டாமல் செய்பவர், இன்தமிழ் துறைக்கு முப்போதும் உழைப்பவர், சொல்லொன்று வாழ்வொன்று என்றிருப்போர் அல்ல, சொல்படியே வாழும் காளிதாசா வணக்கம் ஐயா. வணக்கம். சபை வாழ்த்து. சக கவிஞர்களுக்காக. இன்சுவை என் கவிக்கு உண்டென்று சொல்வோரே, இன்றல்ல என்றென்றும் தீன் தமிழை பயில்வோரே, நாவில் நற்றமிழே குடியிருக்க படிப்போரே, நாடியமும் புகழட்டும் நற்கவிகளே வணக்கம். பார்வையாளர்களுக்கு, புத்தக திருவிழாவில் பூத்திருக்கும் பூந்தோட்டமே, புத்தம்புது பாடலுக்கு காத்திருக்கும் மேன் மக்களே, கைதட்டி ஆர்ப்பரிக்க வந்திருக்கும் சான்றோரே, கைதட்டுங்கள், வாழ்த்துங்கள், உங்களுக்கு என் வணக்கம். அரசமரம். தத்தி தவழ்ந்தே தமிழ்த்தாய் விரல் பற்றி தங்க தமிழ் மொழியின் கரம் கோத்து பாட்டு சொல்ல நான் வந்துள்ளேன், பாத்தலைப்பு எனக்கு அரசமரம் என்றார். மன்னராட்சி ஓய்ந்தே மலர்ந்த மாற்றம், மக்களாட்சி என்றே மானுடம் சொல்லும், ஆட்சிகள் மாற்றம் என்றாலும் மாறாமல் ஆட்சி செய் வேந்தன் அரச மரம் என்பேன், மாறாமல் ஆட்சி செய் வேந்தன் அரச மரம் என்பேன். புராதன பெருமை கொண்ட மரம், பூர்வீகம் இந்தியா சான்றுண்டு, ஜீவமரம் என்ற பெயருண்டு, ஜீவனை நீட்டிக்கும் தன்மையுண்டு, தொந்தி கணபதி அமருமிடம், தொந்தரவு வழக்குகள் தீர்க்குமிடம், ராஜவிருட்சம் அரசமரம், சாலை ஓரத்தில் ராஜா அசோகரும் நட்டமரம், சாலை ஓரத்தில் ராஜா அசோகரும் நட்டமரம், பல பல பெயர்கள் தாங்கி வரும், பலமாய் அசைந்து காற்றை தாளாட்டும், திருமரம் கணவம் அஸ்வத்தம், தெருவில் திருவாய் நின்றே நிழல் கொடுக்கும், பறவைகள் உண்ணச் சிறு கனிகள் தரும், பட்டுப்பூச்சிக்கும் இலைகள் தரும், கால்நடை தீவனம் கிளைகள் இலைகள், காய்ந்தால் குச்சிகள் யாகம் வளர்க்கும், காய்ந்தால் குச்சிகள் யாகம் வளர்க்கும். புனித மரம் முன்னோர் சொல்லி வைத்தார், புத்தமும் இந்துவும் வழிபடச் செய்தார், அகன்று கிளைகள் பரப்பும் மரம், அசோகரும் வணங்கி விழா எடுத்தார், அதிகாலையில் அரசை சுற்றி வந்தால் அஸ்வமேதையாக பலன் என்றார், வில்லி பாரத போர் முடித்த கண்ணனுமே விரும்பும் மரமே அரசு என்றார், கண்ணனுமே விரும்பும் மரமே அரசு என்றார். பகவத்கீதையில் வந்த மரம், பகவான் விஷ்ணு தோன்றிய இடம், ஆசையை ஒழிக்க சொன்னவனும் ஆசையாய் அமர்ந்து இருந்த இடம், ஆசையை ஒழிக்க சொன்னவனும் ஆசையாய் அமர்ந்து இருந்த இடம், புத்தனும் ஞானம் பெற்ற மரம், புத்த கயாவில் பாதுகாக்கும் மரம், தேவர்கள் தோற்று ஒழிந்த இடம், தேவன் கிருஷ்ணன் இறந்த இடம். அறிவை தூண்டும் சக்தி தரும் அரச கிளையே அரசாணி காலாகும், அரச மரத்தை சுற்றி வந்தால் அழகாய் குழந்தை உருவாகும் என்றார், அடிவயிற்றில் கை வைத்து பார்த்தால் அரசனை நம்பி புருஷனை விட்டால் என்பார், உண்மையில் உயிர்வழி ஆக்சிஜன் தந்திடுமே, உயிர் அணுக்கள் கருப்பையில் சீராக
தோன்றிடுமே. உயிர் அணுக்கள் கருப்பையில் சீராக தோன்றிடுமே. இதய வடிவத்தில் இலைகள் உண்டு, இதயம் காதலின் அடையாளம் கண்டு, இளம் தளிர்கள் நம்மேல் காதல் கொண்டு புண்ணின் வீக்கத்தை குறைக்கும் கண்டீர். பாலியல் கொடுமைகள் நடக்கும் நாட்டில் பெண் குழந்தையின் நிர்வாணம் மறைக்கும் உலோக அணிகலன் அரசிலை பூட்டுவர். உணர்வீர் அரச இளையது என்றே, உணர்வீர் அரச இளையது என்றே. துணிகளில் சாயம் ஏற்றிட உதவும், தோலை பதனிட்டு காத்திட உதவும். தேசிய சேவை புரிபவரை பாராட்டி தேசம் அளிக்கும் உயர் விருது பாரத ரத்னா. தேச சேவை புரிபவரை பாராட்டி அளிக்கும் உயர் விருது பாரத ரத்னா. இந்தியாவின் ரத்தினமே இந்த பட்டம், இலை அரசு வடிவம் பாரத ரத்னா. இன்னும் பல பல சொல்வேன் நான், இவனே மரங்களில் அரசன் என்பேன். இயன்றவரை மரபில் நான் பாசமைத்தேன், இரு கைகள் தட்டுங்கள் பாசம் வைப்பேன். தலைகள் தட்டுமா நான் அறியேன், தலை காட்டும் வாய்ப்புக்கு நன்றி சொல்வேன். நன்றி, வணக்கம். ஆங்கில புலமையோடு கவி பாடும் பாவலர். பூப்பெய்தாத புன்னகையும் புடம்போட்ட கண்ணீரும் கவிஞரின் முதல் கவிதை தொகுதி. மரங்களிலே நான் ஒரு ஏழை என்பெயர் வாழை, கவிஞர் மேத்தாவின் கவிவரி. இவரும் வாழை மரம் போற்றுதும் கவிபாட வருகிறார். வாழை மரம் போற்றி கவிபாட வருகிறார். இவரும் கஜல் பாடுவதில் வல்லவர். பிறர் போன்ற பிரதி அல்ல. இவர் கஜல் தனி அசல். தொடர்வது கவி அசத்தல். கவிஞர் அகமது திப்பு சுல்தான் தைக்கா. புகழெல்லாம் இறைவனுக்கே, உலகெல்லாம் படைத்து பண் செய்து காத்து வளர்ப்போன், வரம்பிலா கருணையும் வரம்பிலா இரக்கமும் உடையோன், நீதி நாளின் அதிபதி, நின்னையே வணங்குகிறோம், நின் துணையை நாடுகிறோம். எமக்கு நீ நேர்வழி காட்டு, அவ்வழி நின் திருக்கருணை. பெற்றவர் தம்வழி வெறுப்பில் பங்கினர், நேர்வழி நீங்கினர், அவர் வழி அல்ல. அண்ணல் காந்தி குடித்தது ஆட்டுப்பால், என் வீட்டு பால்காரன் கொடுப்பது மாட்டுப்பால். அன்னை வாரி கொடுத்தது தாய்ப்பால், நம்மை எல்லாம் வாழ வைப்பது தமிழ்பால். வைரமுத்துவின் கவிதை தான், இருந்தாலும் தமிழை வாழ்த்துவதற்காக சொல்லாம தெரிஞ்சிருக்க. கவிஞர்கள் பொய் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். காளிதாசா சொல்லிவிட்டார், ராசா நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொண்டால் நீ காளிராசா என்று சொல்லிவிட்டார். அதனால் அவரை வாழ்த்த எனக்கு நேரம் இல்லை. மற்றவர் வாழ்க்கையின் கீழ் டிட்டோ போட்டுவிட்டு சட்டென்று பாய்கிறேன். புதுக்கலைத்து சிறப்பு. மரங்களை போற்றுவோம். தெய்வங்களின் விஸ்வரூப தரிசனம் நமக்கு கிட்டாமல் இருக்கலாம், ஆனால் தெய்வங்களின் விருட்ச ரூபங்களோடு நமக்கு எப்போதும் பரிச்சயம் உண்டு. வரம் தா என்று இறைவனை கேட்டேன், அவனோ இந்தா வரம் என்றே சொன்னான். மரங்கள் எல்லாம் தவமின்றி பெறப்பட்ட, தாவரங்கள் எல்லாம் தவமின்றி பெறப்பட்ட வரங்கள் தானே. மேகங்களின் சாலையில் எரியும் பச்சை விளக்குதான் மரம். மேகங்கள் ஓடி வந்து பொழிந்தால் தானே மண்ணில் நல்ல மழையே வரும். மரங்கள் மண்ணில் வீழ்ந்தால் எரிந்திடுமே தரணியெல்லாம் அபாய சிவப்பு விளக்கு. ஒரு மனிதன் மரத்தடியில் அதன் மடியில் சற்று நேரம் அமர்ந்தான், புத்தனானான். புத்தம் புது மனிதன் என்பான். அவனுக்கு பித்து பிடித்து சித்தமாக கலங்கியது, நீர் வெட்டும் மரம் எல்லாம் பற்ற வைக்கும் கொல்லி என்றோ, உனக்கு நீரே பற்ற வைக்கும் கொல்லி என்றோ, மனித குலத்திற்கே கட்டுகின்ற பாடை என்றோ, மனித குலத்திற்கே கட்டுகின்ற பாடை என்றோ. மனிதரே, நீர் விண்ணில் குடியேற வேண்டாம், மண்புதை வேருக்கு நீரூற்று, அது போதும். செவ்வாயில் மண்ணெடுத்து சேகரிக்க வேண்டாம், மரங்களை வேறறுத்து ஒவ்வாமை
ஒவ்வாமை பிடியால் பூமியை சாகடிக்காமல் இரு, அதுபோதும். மரங்களை பாருங்கள், அவை பூமி தாய் தன் முதுகில் சுமக்கும் ஆக்சிஜன் உருளைகள் அன்றோ? அதன் கிளைகளை பாருங்கள், அவை பூமியின் இதயத்தில் ஓடும் தவணையும் சிறையும் அன்றோ? இலைகளோ அவை நுரையீரல் குழைகள் அன்றோ? வேர்களா அவை பாரனும் தேருள்ள ஊன்றி நிற்கும் அச்சாணி என்றோ? அச்சாணி மட்டுமா? அச்சாகும் புத்தகம் எல்லாம் மரப்பட்டைகளின் கச்சாதானே? மரப்பட்டைகளின் அச்சாகும் புத்தகம் எல்லாம் மரப்பட்டைகளின் கச்சாதானே? புத்தக திருவிழா கண்டுகளிக்கின்றோம். இச்சகத்தின் கருவிழா எப்போது தெரியுமா? எப்போதெல்லாம் ஒரு விதை இம்மண்ணில் ஊன்றப்படுகிறதோ, எப்போதெல்லாம் ஒரு விதை முளைவிடுகிறதோ, அப்போதெல்லாம் இச்சகத்திற்கு கருவிழாதானே. மரங்களை பாடினால் இத்திருவிழா போதாது. அதனால் எனக்கான மரத்திற்கு தாவி விடுகிறேன். என் மரம் வாழை மரம். கொஞ்சம் கடினம் தான் என் சுமை அதற்கு. இருந்தாலும் பாடப்பா என்கிறது, பாடிவிடுகின்றேன். தலைவாழை இலையில் இப்போது தெவிட்டாத கவிவிருந்து படைக்கிறேன். மனம் குவித்து செவியால் சாப்பிடுங்கள். தவியாய் தவிக்கிறோம் உங்கள் கரகோஷத்திற்கு. நலமாய் நவழுங்கள், மனதால் மகிழுங்கள். மில்டனும் கீட்ஸும் ஹோமரும் ஹாரிஸும் பாடிய காவிய தேவதைகள் பெயர் தெரியுமா? மில்டனும் கீட்ஸும் ஹோமரும் ஹாரிஸும் பாடிய காவிய தேவதைகள் பெயர் தெரியுமா? மியூஸ் என்பதா? நான் பாடும் கவியின் கருவே மியூஸ் தான். ஆம், வாழை மரத்தின் அறிவியல் பெயர் மியூஸ் என்பதா? ஹைக்கூவிற்கும் வாழைக்கும் ஒரு கள்ள தொடர்பு உண்டு. ஹைக்கூவின் தந்தை பாஷோ எனும் ஜப்பானிய கவிஞன். அவன் பெயரின் அர்த்தம் என்ன தெரியுமா? வாழை. உலகம் சேமம் பெற தீயாகம் வளர்ப்பதுண்டு. யாரேனும் தியாகம் வளர்த்ததுண்டா? உங்கள் வீட்டு கொல்லைப்புறத்தில் வாழை ஒன்றை வளருங்கள், தியாகம் வளர்த்தவராவீர்கள். உங்கள் வீட்டு கொல்லைப்புறத்தில் வாழை ஒன்றை வளருங்கள், தியாகம் வளர்த்தவராவீர்கள். கல்யாண வைபோகமா? வாழை மரத்தை கட்டு. விருந்துபச்சாரமா? தலை வாழை இலை வெட்டு. செவ்வாய் தோஷமா? வாழையின் தலையை வெட்டு. வாழ்க்கையே தோஷமா? கெட்ட துணையை கட்டு. சர்ப்பம் தீண்டினால் காயத்தில் வாழை மட்டையை கட்டு. கர்ப்பமுற வேண்டினால் வயிற்றில் வாழைப்பூவை கொட்டு. இப்படி உடலையே தானம் செய்யும் வாழையின் பாகமெல்லாம் தியாகமே. சிறுநீரும் மருந்தாகும். ஆம், வாழை மரத்தின் சிறுநீரும் மருந்தாகும். வாழை தண்டடியில் இரவில் ஒரு சான் குடி தோண்டிவை. விடியலில் கசுகின்ற நீர் குழி நிரப்பி நிற்கும். வெறும் வயிற்றில் குறி சிறுநீரகங்கள் காணாமல் போகும். மரங்களிலே அச்சம், மடம், நாணம் பயிர்ப்பு கொண்ட மரம் வாழை மரம் தான். தெரியுமா உங்களுக்கு? மரங்களிலே அச்சம், மடம், நாணம் பயிர்ப்பு கொண்ட மரம் வாழை மரம் தான். அதன் பூவை பாருங்கள், பூமி பார்த்து வளரும். உலகிலேயே பூமி பார்த்து வளரும் ஒரே பூ வாழைப்பூ தானே. அது மட்டுமா? முகத்திரையாம் மடல் கொண்டு இழுத்து போர்த்திக் கொள்வதும் வாழைப்பூ தானே. முகத்திரையாம் மடல் கொண்டு இழுத்தி போர்த்துக் கொள்வதும் வாழைப்பூ தானே. மகரந்த சேர்க்கையின்றி கருக்கொள்ளும் மரம் வாழைதானே. வாழை மட்டை என்பார்கள் படிக்காத மாணவரை அதில் தீப்பற்றி கொள்ளாதாம். தீப்பட்ட காயத்தில் கட்ட தேடுவதும் வாழை மட்டை தானே. ஏழைகளின் பணம் என்று ஒன்று உண்டென்றால் வாழையன்றி வேறேது? வாழை மரமே, இவ்வளவும் செய்கிறாயே, உன்னிடத்தில் பறவைகள் அண்டுவதில்லையே, கூடுகள் கட்டுவதில்லையே என்று கேட்டேன். ஏனென்று கேட்டேன். சட்டென்று வந்தது பதில். ஏழைகளின் உணவு தட்டுனான். விருந்துகளில் விரிப்பது என் தலையிலைதான். பறவைகளின் எச்சம் பட்டுவிட்டால் மனிதர்கள் பசியார மாட்டாரோ என்று அச்சப்பட்டேன். பறவைகளை தவிர்த்து விட்டேன் என்றது. வாழையே
நின் வாழ்வே வேதம், நீ வாழையடி வாழையாய் வாழ வாழ்த்துகிறேன் என்றேன். பார்த்தீரா, வாழையின் துணையின்றி வாழ்த்த கூட முடியவில்லை, வாழையின் துணையின்றி வாழ்த்த கூட முடியவில்லை எனும் பொழுது வாழையின் துணையின்றி வாழ்வது எப்படி? வாழ்க வாழை, வாழ்க வாழை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மருந்தாகி தப்பா குரல் மொழிந்தது, கவி நிறைந்தது. நன்றி கவிஞரே. தமிழ் கூறும் நல்லுலகிற்கு கவி கூற வரும் வில்வ மரம், சிவகங்கையின் கவி சீற்றம், அறமுற்றம், தண்டமிழ் தமிழாசிரியர், தமிழறிஞர் வழிவந்த தமிழ் கவி, முறைப்படி தமிழ் படித்த என் முன்னத்திப்படி, ஒக்கூர் மாசாத்தியார் மண்ணை தினமிதிக்கும் மேன்மை, ஒக்கூர் மாசாத்தியார் மண்ணை தினமிதிக்கும் மேன்மை, அன்பில் பணிவில் மென்மை. இந்நாளைய ஒக்கூர் மாசாத்தியாரே, ஒரு கவலம் நிலாச்சோறு தந்தவரே, கவிஞர் நாச்சம்மை அவர்களே, வருக, வில்வமரம் போற்றும் கவிதருக. புத்தகத்தால் புத்தகமாய் மாற, சிந்தையெல்லாம் புத்தகத்தால் புத்தகமாய் மாற, அடி செந்தமிழே, அடி செந்தமிழே, உண்டயவால் மேடை ஏறி என்ன நானும் கூற, முந்து தமிழ் சொல்லெடுத்து சந்தமள்ளி வீச, அவள் தந்த தமிழ் சொல் பிடித்து கவி வடித்தேன் பேச, முந்து தமிழ் சொல்லெடுத்து சந்தமள்ளி வீச, அவள் தந்த தமிழ் சொல் பிடித்து கவி வடித்தேன் பேச, அண்ட பகிரண்டமது துண்டெனவே பிளக்க, வந்ததொரு துண்டெனவே வந்தது நம் பூமி, அண்ட பகிரண்டமது துண்டெனவே பிளக்க, வந்ததொரு துண்டெனவே வந்தது நம் பூமி. அடி வண்டமிழே, நீ பிறந்த நாளை காணும் தேர்வில் மட்டும், நீ பிறந்த நாளை காணும் தேர்வில் மட்டும் பண்டு காலம் தோற்குது இந்த பூமி. நூலோர் அழைப்பிதழின் முதல் பக்கம் மரமும் நூலும் கண்டு, அழைப்பிதழின் முதல் பக்கம் மரமும் நூலும் கண்டு, மேலோர் கற்பனையில் கசிந்து வந்த மிச்ச தமிழ் தந்தேன். பேருக்கும் புகழுக்கும் காத்திருப்போருண்டு, கவியோருக்கு ஊருக்குள் நிறைந்திருக்கும் அவையோரே வணக்கம். கொல்லங்குடி காளியையே தன் பெயரில் வைத்த ராசா, கொல்லங்குடி காளியையே தன் பெயரில் வைத்த ராசா, அவர் சொல்லும் தமிழ் அவையினிலே அமைத்தாரே எளிதா. புலவர் சொல்லும் சொல் அத்தனையும் தனித்தமிழாய் மாறும். அடநில்லும், அடநில்லும், அவர் விரல் கூட தமிழ் எழுத்தை தனித்தனியே பேசும். அவர் விரல் கூட தமிழ் எழுத்தை தனித்தனியே பேசும். சுனாமியும் சுட்டெரிக்கும் சூரியனும் சூறாவளி காற்றும், சுக்கு நூறாய் சிதறும் நில நடுக்கம் பெறும் தொற்றெல்லாம் எதற்கு? சுத்தமற்ற சமூகமே, சுத்தமற்ற சமூகமே, காற்றை சுத்தமாக்கும் மரங்களை நாம் சத்தமின்றி வெட்டி சாய்த்ததாலே, சுதாரிப்பாய் பேரறிவே, சுதாரிப்பாய் பேரறிவே என 4ஆம் ஆண்டில் 6ஆம் நாளில் 10 மரம் பற்றி கவி எழுதி நாமும் பேச போனால், வில்வ மரம், வில்வ மரம் கூவிடமாய் கூவிட கண்டேன். நோய் எதிர்ப்பும் உயிர் வலியும் கொண்ட வில்வ மரமே, நீயும் இங்கே பேசும் திறன் எப்படித்தான் பெற்றாய்? மன்னரசி கருணையினால் மூவிதழே மலரெனவும் மாற, மன்னரசி கருணையினால் மூவிதழே மலரெனவும் மாற, விண்ணரசி கையினிலே மூலிகையாய் ஆனதனால் நான் பேச, நகராத திணைதான் என என்னை நினைத்து விடாதீர், நகராத திணைதான் என என்னை நினைத்து விடாதீர். நிலையானது எது, நிலையானது எது சொல்ல வந்தேன், மறந்து விடாதீர். முன்னே ஒரு காலத்திலே 3ஆம் நூற்றாண்டில் முழுதான சிவராத்திரி நாளில் முசு என்னும் வாலில்லா கருங்குரங்கு ஒன்று என் உச்சியில் நின்று வேகமாக இளைய
பதவி வந்தால் பேரும் புகழும் கண்ணை மறைக்குமே. இதை மறவாதிருக்க குறுங்கு முகமும் எனக்கு தருவீரே, குரங்கு முகமும் எனக்கு தருவீரே என கேட்டு புலியில் அரசனானதே. மனித பிறவி தொண்டுக்கெனும் மகத்துவத்தை தன் மறுமையிலே நிலைக்கச் செய்ததே. குண்டம் என்ற கருவியாலே மூவுலகிலும் புலி கொடியை பதித்துமே. சோழ நாட்டை கருவூரில் இருந்து ஆண்டு வந்தனன், நாட்டில் நேர்மையை நிலை நாட்டிடவே சதுக்க பூதம் வைத்து வைத்தனன். சத்தமின்றி சாதித்த மன்னன் யாரென, சத்தமின்றி சாதித்த மன்னன் யாரென சொல்லு வில்வமே. சத்தமின்றி சாதித்த மன்னன் யாரென சொல்லு வில்வமே. குரங்கு முகம் என்றவுடன் அனுமன் தானே நினைவில் வரும், குரங்கு முகம் என்றவுடன் அனுமன் தானே நினைவில் வரும். அனுமனுக்கு இணையான தமிழனையும் போற்ற வேண்டுமே, அனுமனுக்கு இணையான தமிழனையும் போற்ற வேண்டுமே. புராணமும் பாரதமும் காப்பியங்களும், புராணமும் பாரதமும் காப்பியங்களும் தென்னாட்டவனை வடநாடும் சொந்தம் கொண்டாடும், தென்னாட்டவனை வடநாடும் சொந்தம் கொண்டாடும். அவன்தான் அவன்தான் முசுகுந்த சோழன், அவன்தான் முசுகுந்த சோழன் என சொல்லி வில்வம் நிறைத்ததே, முசுகுந்த சோழன் என சொல்லி வில்வம் நிறைத்ததே. நன்றி, வணக்கம். மொழி முழக்கம் அடுக்கம் தவிர்ப்பீர், கவி மொழி குறைப்பீர், 2 நிமிடங்களில் முடிப்பீர், கவிஞர்களே பொறுப்பீர். வெண்மை, உண்மை, நன்மை. சபை வாழ்த்து, இரவு, பொறுமை, தமிழ். நன்றி. முருங்கை. வெறுங்கையோடு வந்தவனுக்கு கையில் கொடுத்திருப்பது முருங்கை. மரமும் மனிதனும் ஒன்றுதான், மரமும் மனிதனும் ஒன்றுதான். வர்ணத்தால் பிரிந்திருந்தால் மனிதன், வண்ணத்தால் பிரிந்திருந்தால் மரம். வர்ணத்தால் பிரிந்திருந்தால் மனிதன், வர்ணத்தால் பிரிந்திருந்தால் மனிதன், வண்ணத்தால் பிரிந்திருந்தால் மரம். நட்பு, காதல், தாய்மை, காமம், துரோகம் நிரம்பி வழிவது மனிதம். இலை, தலை, பூ, காய், கிளை நிறைந்து வழிவது மரம். முருங்கையை பிரித்து பிரித்து கூறலாம் என்று வந்திருக்கிறேன். விதை. தமிழ் நிலைத்து தலைவன் ராவணன் சிறைப்பிடித்து கடக்கும் போது, சீதையை சிறைப்பிடித்து கடக்கும் போது சீதையின் 3 துளிகள் சிந்தியது. கடலில் சிந்திய துளி முத்து, இடையில் நின்ற துளி சாதகப் பறவை, நிலத்தில் சிந்திய துளிதான் முருங்கை. நிலத்தில் சிந்திய கண்ணீர் துளிதான் முருங்கை. கண்ணீர் துவர்ப்பு, சீதையின் கண்ணீர் கசப்போடு கலர்ந்த துவர்ப்பு, முருங்கையின் விதையின் கசப்போடு கலந்த துவர்ப்பு. முருங்கை இலங்கை தந்தது. முருங்கை என்ற வார்த்தை இலங்கை நமக்கு தந்தது. சதை. காதலனுக்கு முன் பிஞ்சு மகளின் பொற்பாதம் மண்ணில் படாது ஏந்துபவன் தகப்பன். காதலனுக்கு முன் பிஞ்சு மகளின் பொற்பாதம் மண்ணில் படாது ஏந்துபவன் தகப்பன். பெண் குழந்தை பிறந்த அன்றே அவளின் பூப்புனித நீராட்டையும் திருமணச் சடங்கையும் நினைத்து நெகிழ்ந்து போகவன் தகப்பன். பொதுவாக மகள்களுக்கு அப்பாக்கள் எப்போதுமே உப்பு மூட்டை. பொதுவாக மகள்களுக்கு அப்பாக்கள் எப்போதுமே செல்லத்தம்பி, முதல் அன்பன். விளையாட்டுக்கு கூட மகள்களின் கண்ணீரை தாங்க முடியாது, விளையாட்டுக்கு கூட மகள்களின் கண்ணீரை தாங்க முடியாது துடைப்பதற்காய் அன்பினால் கணமற்று குலைந்து போன ஏதோ ஒரு தகப்பனின் இருதயத்தின் செந்நிறத்து தசைகள் வெண்ணிறமாய் மாறியதே முருங்கையின் தசைகள். காய். 6 அடிதான் மனிதனின் இறுதி வாழ்க்கை. காய் 6
அடிதான் மனிதனின் இறுதி வாழ்க்கை. 3 காயில் அடுக்கி வைத்து சொல்லிவிடுகிறது முருங்கை. 3 காயில் அடுக்கி வைத்து சொல்லிவிடுகிறது முருங்கை. சில மனிதர்களிடம் பழம் விடும் அளவு பழகவோ காத்திருக்கவோ தேவையில்லை. சில மனிதர்களிடம் பழம் விடும் அளவு பழகவோ காத்திருக்கவோ தேவையில்லை. காயிலேயே நிறுத்திக் கொள்வது எவ்வளவு நல்லது, காயிலேயே நிறுத்திக் கொள்வது எவ்வளவு நல்லது. முருங்கை சொன்ன வாழ்க்கை பாடம். கனி இருக்க முருங்கைக்காய் கவர்வீர், கனி இருக்க முருங்கைக்காய் கவர்வீர். இலை முருங்கை வாழையாக முடியாது, வாழையும் முருங்கையாக முடியாது. சிறியது பெரியது எதுவும் இல்லை, மேல்தட்டு கீழ்த்தட்டு எதுவும் இல்லை. பெரியதாகவே இருந்தாலும் வேலை முடிந்தால் வாழை இலைதான். பெரியதாகவே நாம் இருந்தாலும் வேலை முடிந்தால் வாழை இலைதான். சிறியதாகவே இருந்தாலும் தேவை இருந்தால் நெய்யுருக்க 5-6 முருங்கை இலைகள் தேவைப்படலாம். சிறியதாகவே இருந்தாலும் தேவை இருந்தால் நெய்யுருக்க 5-6 முருங்கை இலைகள் தேவைப்படலாம். கிளை பிள்ளை பற்றவளின் தேகம் போல சடசடவன தேக கிளை முறியும். கிளை முருங்கை கிளை பிள்ளை பெற்றவளின் தேகம் போல சடசடவன தேக கிளை முறியும். ஒடித்தாலும் வளரும், ஒடித்தாலும் வளரும், வெட்டினாலும் சாணி பூசினாலும் உயிர்ப்பிக்க மறவாத மரங்களின் பீனிக்ஸ் முருங்கை. முருங்கை ஒருபோதும் தேக்காக ஆசைப்பட்டதில்லை. முருங்கை எப்போதும் கருங்காலியாக மாறியதில்லை. முருங்கை ஒருவேளையும் தன்னை சந்தனமாக பாவித்ததில்லை. முருங்கை முருங்கையாகவே வாழ்நாளை கழிக்கிறது. நாமும் நாமாகவே பயணிப்போம். நன்றி. ஊருக்கு அப்பால் ஒதுக்க வைத்த எண்ணெய் புளியம்பழம் விழுப்புவதற்கு மட்டும் ஊர் கூடி வருவீர்களா? முனை அடிச்சிருமனு ஆணி அடிச்சு வச்சிங்களே, நல்ல வேலை சனி பிடிச்சிருமனு சாணி எடுத்து அடிக்கலைங்க. எனக்காவது ஆணி, முருங்கைக்கு செருப்பு.